வணக்கம். மல்லி சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஓமப்பொடி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க. அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 1 கப் மாவு, கடலை மாவு எடுத்துருக்கிறேங்க. நல்லா சளிச்சு எடுத்துட்டேன். சேர்த்திக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா சளிச்சு எடுத்துருங்க. அதுக்கு நான் 1/4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேங்க. 1 கப்புக்கு 1/4 கப் அரிசி மாவு எடுத்தால் போதும். அதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே ஓமம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் 1/2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சு நல்லா வடிச்சு வச்சிருக்கிறேங்க சல்லடையில. இதையும் சேர்த்திக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணுங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்படும். கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணும். மாவு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணுங்க. மாவோட பதம் இந்த அளவுக்கு இருக்கணும். இது கூட நம்ம நல்லா காஞ்ச எண்ணெய், நம்ம மாவு கூட நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சூடான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா காஞ்சிருக்கணும். 1 ஸ்பூன் ஊற்றினா போதும். ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. கையில் லேசாக எண்ணெய் தொட்டுட்டு நல்லா ஒரு சின்ன உருண்டை இப்படி எடுத்துட்டு நம்ம மிக்சர் போடுறோம் இல்லைங்களா, அந்த தட்டு தான் போட்டிருக்கிறேங்க. அதுலேயே நம்ம ஓமப்பொடி புழிஞ்சுக்கலாம். மணல் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடாயிட்டு இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நல்லா சூடாக இருக்கும்போது புழிஞ்சாதான் நல்லா இருக்குங்க. நல்லா கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாங்க. திருப்பி இருக்கலாம். நம்ம வேகமாக வச்சோம்னா நம்மளுக்கு நல்லா செவந்து போயிடும். எடுத்துக்கலாங்க. மாவு பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம வறுத்து அதில் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி வறுத்தெடுத்து சேர்த்திக்கலாங்க. சூப்பராக ஓமப்பொடி ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.